Hi everyone, எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு ராஜிஸ் கிச்சன் ரெசிபி. இன்றைக்கு மிகவும் இலகுவான முறையில் எப்படி பிரியாணி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஷான் பிரியாணி மசாலா இந்த ஒரு பேக்குக்குரிய அளவில் தான் இப்போ எல்லாம் செய்தெடுக்க போறேன். முதலாவதா ரைஸ் எப்படி மேக் பண்றேன்னு பார்ப்போம். இது ரைஸ் குக்கர்ல தான் மேக் பண்ண போறேன். இப்போ நான் சில்டா பஸ்மதி ரைஸை தான் யூஸ் பண்ணி செய்ய போறேன். 3 சுண்டு தலை தட்டி எடுத்துக்கொள்றேன். 1 2 3 சுண்டு. முதலில் அரிசியை நல்லா கழுவி எடுக்கிறேன். அரிசியை கழுவிட்டு இது ரிங்கிங் வாட்டர், இந்த குடிக்கிற தண்ணியில் ஒரு இஞ்சி தண்ணி விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பால் ஒரு அரைவாசி, இதில் சரி அரைவாசி இதுக்குள்ள வருவேன். அத்தோட 3 மேசைக்கரண்டி கேஷ்யூஸ் அண்ட் ஒரு மேசைக்கரண்டி பிளம்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதுக்குள்ள போடுறேன். 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு கருவேப்பிலை. அத்தோட ஒரு மேசைக்கரண்டி நெய்யும் இதுக்குள்ள ஆட் பண்ணுறேன். ஒரு மேசைக்கரண்டி நெய்யையும் போட்டு இப்படி எல்லாம் சேர்ற மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணி போட்டு மூடியால் மூடி இப்போ ரைஸ் குக்கரில் வச்சுட்டு இதை ஓன் பண்ணி வரும். சட்டி சூடானதும் முதல்ல 3 மேசைக்கரண்டி நெய் ஆட் பண்ணுறோம். இப்போ நெய் உருகிக்குது. வெங்காயத்தை அதுக்குள்ள போட்டு வதக்குறோம். இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டு வருது. அதுக்குள்ள இந்த கருவேப்பிலையை போட்டு வதக்குறோம். கருவேப்பிலையும் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு முழு சிக்கனை எடுத்து கொஞ்சம் பெரிய பீஸுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதை இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டு எல்லாம் நல்லா பெரிய பீஸாக தான் வெட்டினேன். உப்பு போட்ட பிறகு 8 உள்ளிப்பல் எடுத்து ஒரு 2 இஞ்சி அளவு இஞ்சி துண்டும் எடுத்து நல்ல பேஸ்டாக அரைச்சி வச்சிருக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே சேர்த்து கொள்ளுவேன். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு முடியால் மூடி அவிய வருவேன். பிரியாணியோட சாப்பிட்றதுக்கு ஒரு சைட் டிஷ் கியூக்கம்பரில் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். கியூக்கம்பர் எடுத்து தோலை சீவி போட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். இது ஒரு கியூக்கம்பர். அதுக்கு அதிக அளவு சால்ட் தேவையில்லை. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போடுறேன். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அதோட 3 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்டா சரி. இப்போ இந்த பிரியாணியோட சாப்பிட்றதுக்குரிய சைட் டிஷ்ஷஸ் டன். ஒரு 5 நிமிடங்கள் அவிய விட்டிருப்பேன். இப்போ எல்லா தண்ணியும் போய்க்குது. ஒரு தண்ணியும் இல்லாமல் வந்த உடனே முதல்ல இந்த ஷான் பிரியாணி மசாலாவை இதுக்குள்ளே ஆட் பண்ணுறேன். அதோட 3 தக்காளி பழம் எடுத்து கிரைண்டரில் அடித்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணுறேன். ஒரு 1/2 கப் தயிர் ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லாம் சேரும்படியாக நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த சிக்கன் நல்லா அவியணும். அப்போ நான் இன்னும் ஒரு 1 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். முடியால் மூடி அவிய விட போகிறேன். கேக் ட்ரே எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் கொஞ்சம் நெய்யை எடுத்து மெல்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இந்த கேக் ட்ரே முழுக்க பூசி வைப்பேன். ரைஸ் ரெடி ஆகிட்டுது. ஆட்டோமேட்டிக்காகவே நின்றுட்டுது. இந்த ரைஸ் எடுத்து ஒரு லேயரை மேக் பண்ணி வைக்க போகிறேன். எவ்வளோ அழகாக வெந்திருக்குது. நல்ல வாசனையாக இருக்குது. ஏனென்றா தேங்காய் பால் அதோட நெய் எல்லாம் சேர்ந்து இப்படி நல்லா அழகாக வெந்து வரும். முதல்ல ஒரு லேயர் மேக் பண்ணுறேன். இருக்கட்டும். 15 நிமிடங்கள் வரை இந்த சிக்கனை நல்லா அவிய விட்டேன் நான். அதுக்கு பிறகு இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். அதையும் இதுக்குள்ள சேர்த்துக்கொள்கிறேன். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி அவிஞ்சபடியாக இதில் கண்ணீரம் அவிய விட தேவையில்லை. இப்போ இதை இறக்கலாம்.
இப்போ இந்த சிக்கனை இதுக்குள்ளே ஆட் பண்ணுறேன். ஒரு லேயராக மேக் பண்ணி போட்டு அதுக்கு மேலே இந்த மிச்சமாக இருக்கிற ரைஸையும் ஒரு லேயர் மாதிரி ஆட் பண்ணி இப்போ இதுக்குள்ள 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் இந்த கேசரி பவுடரில் கலர் அதிகம் போட தேவையில்லை, ஒரு பிஞ்ச் போட்டால் காணும். இந்த வாட்டரில் போட்டு இதை நல்லா கரைச்செடுக்கணும். கரைச்சிட்டு வெங்காயமும் பச்சை மிளகாயும் உப்பும் கறி மிளகாய் தூளும் போட்டு பொரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதில் இப்படி மேலே ஒரு லேயரில் போட்டு விடுவோம். 5 முட்டை அவிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இது என் கார்டனில் இருந்த புதினா லீவ்ஸ் வழியாக இதை எடுத்துட்டு இப்போ நான் இதை சின்ன சின்னதாக வெட்டே இல்லை, ஏனெண்டா எல்லாருக்கும் பிடிக்காது. அப்போ அவை விருப்பம் இல்லையெண்டா எடுத்துறியலாம். இப்போ நான் இதை மேலே இப்படி சும்மா கவர் பண்ணி விடுறேன். போட்டாச்சு. இப்போ ஒரு மூடியால் இதை மூடுறேன். மூடி போட்டு இப்போ நான் அவனை ப்ரீ ஹீட் பண்ண இல்லை, இப்போ அவனில் வைக்கிறேன். வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி போட்டு பேக் கன்வெக்ட் 350 டிகிரி ஃபரன்ஹைட் ஸ்டார்ட். சரியாக 25 நிமிடங்களால் இப்போ இதை திறந்து பார்க்க போகிறேன். மிகவும் இலகுவாக செய்யக்கூடிய பிரியாணி இஸ் டன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.